அதாவது கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தால் கல்யாணம் நடக்குன்றது ஒரு பெரிய பெரிய விஷயம் பார்க்கப்படுது. கண்டிப்பாக அது உண்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஓகே. കല്യാണം അതും ശരി, അത് ഭയങ്കര അതിശയമാണ്. കിട്ടാതെ കിടക്കുകയായിരുന്നു. അത് വിദ്യാഭ്യാസ സമയത്തൊക്കെ ഞങ്ങളിങ്ങനെ വന്നിട്ട് വിദ്യക്ക് വേണ്ടിയിട്ട് അമ്മ മുട്ട ഇറക്കുമായിരുന്നു. പിന്നെ പഠിച്ച് ഞാൻ രണ്ടുപേരും ടീച്ചേഴ്സാണ്. அது இந்த கோவில் வந்தப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே லைனாக தேங்காய் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு கேட்டால் தேங்காய் உடைச்சு உங்களுக்கு ஒரு சுற்றி வரணுன்றாங்கன்னா அந்த மரத்துக்கிட்ட நம்ம போய் நின்று சுவாசிக்கும் போது நமக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும் அதை சுவாசிச்சோம்னா அப்படின்ற ஒரு ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய இனிய காலை வணக்கம் நண்பர்களே. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதாவது நம்மளுடைய உலக வாழ்க்கை தமிழ்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் பதிவுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது இன்னைக்கான கோவில் தரிசனம் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு மாவட்டம் தான். ஸோ பாலக்காட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 கிலோமீட்டர் தள்ளியக்கூடிய புலப்பெற்றா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த வந்திருக்கும். ஸோ இந்த பகுதியில் வந்து ஒரு சிவன் கோவில் நண்பர்கள். கோவில் பேரே வந்து பார்த்திங்க அப்படின்னா புலப்பெற்றா மோக்ஷத்து மகாதேவ கஷேத்திரம். அதாவது புலப்பெற்றா மோக்ஷத்து அப்படின்னாவே மோக்ஷம் கண்டிப்பாக எல்லாருமே தெரியும், மோட்சம் அடைகிறது. ஸோ மோக்ஷத்து மகாதேவ கஷேத்திரன்றது மகா சிவன் ஆலயம் அப்படின்னு சொல்லி இந்த கோவில் தான் என்பது இன்றைக்கான தரிசனம் பார்க்க வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 வருஷங்களுக்கு மேலே, அதாவது பலாயிரம் வருஷங்கள், கிட்டத்தட்ட 1000 2000 இல்லை கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷங்கள் பழக்கம் இருக்க ஒரு கோவில் தான் இந்த கோவில். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் சில பல விசேஷங்கள் இருக்குது, சில பல வழிபாடுகள், முக்கிய வழிபாடுகள் இருக்குது. அதை நான் காலையில் வந்தோடனே பார்த்தேன். நான் அதை வந்தோடனே பார்த்துட்டு ஆக்சுவலாக எனக்கு தெரியல. ஸோ வந்தோடனே தெரியல இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது. அண்ட் மெயினாக இந்த விஷயம் என்னென்ன விஷயம் அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இந்த கோவிலை பற்றின விசேஷங்களும் சரித்திரமும் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. வணங்கிச் செல்லும் தேவர்களின் பலிப்பீடங்களும் வர்ணங்கள் கொண்டு வரைந்த இந்த அழகான சித்திரச் சுவர்களும் வரிசையாக அடுக்கி வைத்த செந்நிற மண் ஓடுகளும் அதனுள் அழகாய் அமைந்திருக்கும் ஒரு சிறப்பு வரலாறு கொண்ட ஆலயம் இது. இவ்வுலகில் படைப்பது பிரம்மனாயினும் காப்பவன் விஷ்ணு ஆகிறான். காப்பது விஷ்ணுவாயினும் அழிப்பது ஈசனாகிறான். இப்படி 3 பேரும் இயங்க ஈசன் மட்டும் தனியே தெரிகிறான். காரணம், அவன் அழிக்கும் பொறுப்பில் உள்ளதால். நம்மில் அனைவரும் ஒன்றை அறிய வேண்டும். அது என்னவென்றால், அழிக்கும் ஒருவனே அதன் உருவாக்கத்திற்கும் காரணமாகிறான். அவனே பரம்பொருளான ஈசன் என்னும் சிவபெருமான். அப்படி ஆக்கத்திற்கும் அழிவிற்கும் ஒன்றாக இணைத்து மோட்சம் தருபவனே ஈசன் சிவபெருமான். இப்படி அனைத்து ஜீவராசிகளுக்கும் மோட்சம் தந்தவனாய் இவ்வாலயத்தில் அமர்ந்து இருப்பவனே அவன் மோக்ஷத்து மகாதேவன் என்னும் ஈசன் சிவபெருமான். பாலக்காட்டில் புலாப்பெற்றா என்னும் ஸ்தலத்தில் 27 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த அழகிய ஆலயம். பூமியில் வாழும் ஒவ்வொரு உயிரிலும் அவன் வாழ்கிறான். இருப்பினும் இந்த ஆலயத்திலோ 3 அவதாரங்களில் எழுந்து அருள் பாலிக்கின்றான். இந்த ஆலயமானது பல ஆயிரம் வருஷங்கள் நிறைந்த ஒரு புனித ஸ்தலமாகும். இந்த ஆலயத்தில்
பல சிறப்புமிக்க வழிபாடுகளும் விசேஷங்களும் சரித்திரங்களும் உள்ளன. மூன்று ரூபங்களில் காட்சி தரும் ஈசன் அதற்கான பொறுப்பில் இருந்து இங்கு ஆட்சி செய்து வருகிறான். ஆலயத்தை சுற்றி அழகு நிறைந்த காடுகள் இருப்பதால் அதில் அற்புதம் நிறைந்த மூலிகை மரங்களும் காணப்படுகின்றது. பல வழிபாடுகள் இந்த ஆலயத்தில் இருப்பினும் இங்கோ திருமணம் மற்றும் தொழில், கல்வி என பிரதானமாக பார்க்கப்படுகிறது. பக்தர்களின் மத்தியில் அவை முக்கிய வேண்டுதல்களாகவும் சொல்லப்படுகிறது. தொடக்கத்தில் சிறியதாக பார்க்கப்பட்ட இந்த ஆலயம் தற்பொழுது பக்தர்களின் வருகையால் அதிகம் தேடத் தொடங்கியுள்ளது. காரணம், மோட்சத்தை ஈசன் அளிப்பதனால். இங்கு 27 நட்சத்திர மரங்களும் பிரதான வழிபாடான தேங்காய் வழிபாடும் சிறப்பு வாய்ந்ததாகும். தேங்காய் உடைத்தல் என்னும் வழிபாட்டில் பக்தர்கள் மனதில் உள்ள குறைகளை சொல்லி அதற்கு தீர்வுகளையும் பரிகாரங்களையும் செய்து காரிய நிவர்த்தி பெறுவதால் அவ்வழிபாடு மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. வாரத்தில் தேங்காய் வழிபாட்டின் போதும் மாதத்தில் வரும் பூஜை வழிபாட்டின் போதும் இங்கு காலை வேளையில் பக்தர்களுக்கு உணவு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தின் பிரகாரத்தை சுற்றி அதிகப்படியான வௌவால்கள் காணப்படுகின்றன. அவை இங்கு உலா வருவதற்கு கதைகளும் கூறப்படுகின்றன. இப்படி பல சிறப்புகளையும் கதைகளையும் கொண்டுள்ள இந்த ஆலயத்தினை இந்த பதிவில் நாம் தொடர்ந்து தெரிந்து கொள்வோம். எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு அதாவது நம்முடைய கோவில் தரிசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாலக்காட்டில் இருக்கக்கூடிய அதாவது புலப்பெட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மோக்ஷத்து மகாதேவ கஷேத்திரம் அதாவது சிவன் ஆலயம் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கோவில் வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு பர்மிஷன் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பிரசிடென்ட். ஸோ அவர் பேர் பார்த்தீங்கன்னா ராஜமேனன். ஸோ இவர் தான் இங்கே பிரசிடென்ட்டாக இருக்காரு. ஸோ இவர் தான் அதை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க பர்மிஷன் கொடுத்தாரு. ஸோ இவர்கிட்ட இந்த கோவிலை பற்றின விசேஷங்களும் சரித்திரங்களும் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல வணக்கம் அண்ணா. உங்கள் பேர் அண்ணா? ராஜன் மேனன். ராஜன் பிரசிடென்ட்டாக இருக்கீங்க. ஓகே அண்ணா. அதாவது இந்த கோவில் அதாவது மோக்ஷத்து மகாதேவ கஷேத்திரம் அப்படின்னு சொல்லி இந்த கோவில் எத்தனை வருஷங்களுடைய கோவில்? 3000 வருஷம் பழக்கம் இருக்கு. 3000 வருஷங்கள் பழக்கக்கூடிய கோவில். இது யாகபூமி. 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 ஓகே. யாகபூமியில் யாக குண்டத்தில் ஓகே ആണ് പ്രതിഷ്ഠ. ஓ ശിവപാർവതി, ഒക്കത്ത് ഗണപതി, അയ്യപ്പൻ പൂർണ്ണ പുഷ്കര, കിരാതമൂർത്തി. இதுதான் ஒரு ക്ഷേത്ര സമുച്ചയം. ஓகே. எல்லாமே யாக குண்டத்துக்குள்ள இருக்கு. யாக குண்டத்தில் സ്ഥാപിച്ചിருக்கு. அது வெளியில் வந்துட்டு நாகராஜாவு, நாகேச்சி, நாகக்கன்னிகா, தேசநாகங்கள். அப்புறம் இங்கே வந்து வேட்டைக்கரை. ஓகே. வேட்டைக்காரர். அப்புறம் பிரம்மரட்சஸ். சுப்பிரமணிய சமேத நாகங்கள். அதுதான் இங்கே க்ஷேத்திர சமுச்சயத்தில் உள்ள பிரதிஷ்டகம். ஓகே ஓகே. 3000 வருஷங்கள் பழக்கம் இருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா யாக பூமியாக இருந்தது. ஸோ அந்த யாக பூமிக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி, அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பரமேஸ்வரன், அந்த சிவன் பார்வதி தான். சிவன் பார்வதி மட்டும் இல்லாமல் ஐயப்பன் அண்ட் விநாயகன் அன்னோட கிராதமூர்த்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த யாக பூமிக்குள்ளே இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்கப்பட்டு கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் எந்த தேவஸ்தம்பத்தில் வரும்? எந்த இது வந்து സാമൂതിരി രാജാവ്. അദ്ദേഹത്തിന്റെ അനന്തരവര് ഇങ്ങ പ്ലാപ്പറ്റ കുതിരവട്ട സ്വരൂപം. ഇങ്ങ പക്കത്ത ഇങ്ങ അവര് தான் ഇന്നത്തെ
போனது. ஓகே, ட்ரஸ்டி வச்சு ட்ரஸ்டி ஊராளம்மா. ஓகே ஓகே. அதாவது இப்போ ட்ரஸ்டீஸ் வச்சு தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கோவில் விசேஷம் என்னன்னா, இந்த கோவிலில் சிவராத்திரி, அப்புறம் ஆயில்யம், ஓகே, எங்கள் மாதத்தில் மங்கல்ய பூஜை இருக்கு, மங்கல்ய பூஜை, உமாமேஸ்வர பூஜை இருக்கு, 108 குடம் மாடல் இருக்கு. ஓ சரி சரி சரி. அப்புறம் ஆயில்யത്തിന് காலத்து வந்து நாகபூஜை, ஓகே, വൈകുന്നേരം സർപ്പബലി, അതെല്ലാം മാസവും இருக்கு. ஈவினிங் டைம். ஓகே ஓகே ஓகே. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் உமாமகேஸ்வர பூஜை, அதாவது கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தால் கல்யாணம் நடக்குன்றது ஒரு பெரிய பெரிய விஷயம் பார்க்கப்படுது. கண்டிப்பாக அது உண்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக. ஓகே. அண்ட் வேறு என்ன வழிபாடுகள்? வேறு என்ன வழிபாடு, இங்கே உத்தியோகம், ப்ரொமோஷன், ട്രാൻസ്ഫർ, വീട് വെക്കൽ, ഓക്കെ, അതുപോലെ സ്ഥലം വിൽക്കൽ, സ്ഥലം വാങ്ങൽ, അതുപോലെ കുട്ടികളുടെ എൻട്രൻസ് പരീക്ഷ, ഉന്നത വിജയം, അതൊക്കെ ഒരു ടിൻ എണ്ണ, ഒരു ത്രികാല പൂജ, ഒരു മത്തവിലാസം കുത്ത്, அதாவது ஒரு ஒரு நெய் ഒരു ടിൻ എണ്ണ, நல்லெண்ணெய், ഒരു ത്രികാല പൂജ, ஓகே, ത്രികാല പൂജയോட இது, അപ്പുറം ഒരു മത്തവിലാസം കൂത്ത് 1000 ഉൾപ്പെടെ. ஓகே, மத்தவிலாசம் அது பிரார்த்திக்க, இது முன்னாடி வச்சு பிரார்த்திக்க முன்னாடி. அப்புறம் பலசித்தி கிட்டிய சேஷம் വഴിപാട് കഴിക്കുക. അതിന് വരുന്ന ചിലവ് 4650 രൂപ. ഓ ശരി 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 ശരി. അത് ആർക്കാണോ വേണ്ടത് അവരുടെ വീട്ടിലിരുന്ന് പ്രാർത്ഥിച്ചാൽ മതി. இந்த മോക്ഷത്തെ தேவருக்கு இந்த வழிபாடு செய்து கொள்ளலாம், എന്റെ കാര്യം സാധിക്കണം. காரியம் சாதிச்ச சேஷம் வழிபாடு செஞ்சா போதும். ஓகே ஓகே. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் மட்டும் இல்லாமல் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு காரிய சித்தி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னாலும் மோக்ஷத்து சிவாட்டம் அப்படின்னு சொல்லி இந்த சிவபெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு, வீட்டில் இருந்தே கூட மனசில் நினச்சிக்கிட்டு இங்கே வந்து என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அப்படின்னா அந்த காரியம் வந்து கண்டிப்பாக நடந்தும் அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே பரிகாரங்கள் பண்ணாமல் போதுமாமா, அந்த ஒரு வழிபாடுகள் பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப விசேஷமாக பார்க்கக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த கோவில். மற்ற விலாசம் 35,000 റുപ്പീസാണ്. ഓക്കെ. അത് എங்கே ഇരുന്നോ, ലണ്ടനിൽ ഇരുന്നോ, അവിടെ ഇരുന്ന് പ്രാർത്ഥിക്കുമ്പോൾ പ്രാർത്ഥിച്ച് സന്താനഭാഗ്യം, വിവാഹ തടസ്സം, അത് ഏതാവത് ഇത് പ്രാർത്ഥിക്കുമ്പോൾ പ്രാർത്ഥിച്ച് ബലസിദ്ധി കിട്ടിയ ശേഷം വഴിപാട് കഴിക്കുന്നു. അതൊക്കെ വരുന്ന ചിലപ്പോൾ 35,000. അത് எப்போ சிவராத்திரி டைம் മാത്രம்? சிவராத்திரி டைமில் மாத்திரம். ஓகே. இங்கே புக்கு பண்ணணும் முன்னாடி 10,000 ரூபாய் அடைச்சு 2026 தான் அவசரம் கிடைக்கும். இப்போ வரைக்கும் ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு. 2026 அடுத்து. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற விலாசம் அப்படின்னு சொல்லி ஒரு கூத்து. ஸோ அந்த கூத்து இங்கே வைக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி புக்கிங்கில் தான் போயிட்டு இருக்காம, அதாவது நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு கூத்து நடத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமி கிட்ட வேணும் அப்படின்னா அது நடந்துச்சு அப்படின்னா அந்த கூத்து வந்து இங்கே வச்சு நடத்துகிறாங்களாமா. அது வந்து புக்கிங் பண்ணி தான் இந்த கூத்துக்களை நடத்திட்டு இருக்காமா. ஆல்மோஸ்ட் ஒரு 2026 தான் அடுத்து ஃப்ரீயாக இருக்காமா, அது வரைக்கும் ஃபுல்லாகிடுச்சாமா. அண்ட் இந்த கோவில் வந்துட்டு தேங்காய் உடைக்கிறது. அது இந்த கோவில் வந்தப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே லைனாக தேங்காய் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு கேட்டால் தேங்காய் உடைச்சு உங்களுக்கு ஒரு என்ன குடும்பத்தில் என்ன பிரச்சனை என்னன்றதை கண்டிப்பாக சொல்லிடுறதா இங்கே சொன்னாங்க. அது என்ன ஆகிட்டாங்க? அது இங்கே ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய், வெள்ளி, 3 ദിവസങ്ങളിൽ മേൽശാന്തി ആണ്. ഇത് നാളികേരം മുട്ടി ഗണപതിക്ക്, ഉണ്ണി ഗണപതിക്ക് ബലം പറയല്. അത് വന്നിട്ട് കർമ്മമുട്ടിருக்கு, മറ്റേ വ്യാപാരമുட்டு இருக்கு, அதுக்கு தேகமுட்டு இருக்கு, தாம்பத்திய பந்தமுட்டு இருக்கு. ஏதாவது உங்களுக்கு வேண்டது அதுக்கு நாளிகேரம் உளிஞ்சி அங்கே கொடுக்கும் முட்டி அதுக்கு பலம் பறையும். என்ன இது இருக்கு, அது இன்னும் வழிபாடு செய்யணும். அதாவது குடும்பத்துல பிரச்சனை, வேலை கிடைக்காதது, அப்புறம் வழக்கு, வம்பு வழக்குகள் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தேங்காய் உடைச்சு பார்க்கறதா வந்துட்டு ஒரு வழிபாடு பண்றாங்க. மேல்சாந்தி இருக்காங்க, ஸோ அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோல பார்த்துருப்பீங்க. அது வந்து நம்ம தேங்காய் வாங்கி முகத்தை சுற்றி வச்சுட்டு அந்த தேங்காய் உடைச்சு நமக்கு என்ன விஷயம் நினைச்சிருக்கோம் அது என்ன எப்படி நடக்கும்ன்றதை கண்டிப்பாக இங்கே பார்த்து சொல்லுவாங்க. அது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அண்ட் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப ஃபேமஸ், பிரசித்தி பெற்றதாக பார்க்கப்படுது. அண்ட் இந்த கோவிலில் ஒரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 27 நட்சத்திரங்களுக்கும் மரம் இருக்குது. அது என்ன ஸ்பெஷல் நம்ம இங்கே? அதுக்கு என்னது, அது 3 விளம்பு இருக்கு. 3 விளம்பு வச்சு தொட்டு தொழுதால் ஆயுஷ், ஆரோக்கியம், சம்பத்து இதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது நம்ம 27 நட்சத்திரங்களுக்கும் 27 மரங்கள் இங்கே இருக்குது. அது ரொம்ப பிரசித்தி பெற்றதாக பார்க்கப்படுது. அண்ட் அந்த 27 நட்சத்திரக்கூடிய மரங்களுக்கு யார் யாருக்கு என்ன நட்சத்திரங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு அவங்க ஒரு குடம் அந்த மரத்துக்கு போயிட்டு ஒரு குடம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு 3 முறை வலம் வரணும். 3 முறை சுற்றி வந்துட்டு அந்த மரத்தை தொட்டு கும்பிட்டீங்க அப்படின்னா
அவங்களுக்கு ஒரு ஆயுசு கிட்டி நல்லா நிறைய விஷயம் நடக்கிறதா சொல்கிறாங்க, எல்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் பார்க்கப்படுது. அதுக்கு என்ன விசேஷித்தால் எல்லாம் ഔഷധ ഗുണമുള്ള മരങ്ങളാണ്. ഈ മടുത്തിടുമ്പോൾ റൗണ്ട് ചുറ്റുമ്പോൾ ആ ഔഷധം നമ്മുടെ ஓகே ஓகே. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காலத்து பழைய மரங்கள். அந்த நம்ம ஆக்சுவலாக எனக்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோட நட்சத்திரத்துக்கு பார்க்கும்போது இந்த மரம் நான் பார்த்ததே கிடையாது அப்படிலாம் இருந்தது. எதுக்கு அதை சொல்கிறாங்க, எதுக்கு சுற்றி வரணுன்றாங்கன்னா அந்த மரத்துக்கிட்ட நம்ம போய் நின்று சுவாசிக்கும் போது நமக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும் அதை சுவாசிச்சோம்னா அப்படின்ற ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஆனால் இந்த கோவிலில் வந்துட்டு கிருஷ்ண பெயரால் அப்படின்னு சொல்லி பெயரால் இருக்கு. அபூர்வ மரான பண்டு கோபிகமாரு கிருஷ்ணന് வண்ணா கொடுத்திருந்தாங்க. எல்லாம் கும்பல் மரங்களா. ஓகே ஓகே ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீட்டில் பார்த்துருப்பீங்க கிருஷ்ண பேரான்னு சொல்லிட்டு ஒரு கிருஷ்ண மரம்னு சொல்லிட்டு. அந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிருஷ்ணனுக்கு வந்து கோபியர் வந்துட்டு வெண்ணெய் கொடுக்கறதுக்காக அந்த இலையை பறிச்சிருக்காங்க. அந்த பறிச்சு எடுக்கும்போது அந்த இலை மடங்கினது, அதாவது வெண்ணெய் கொடுக்குற மாதிரியே மடங்கி கரெக்டாக இருக்குது. இது வரைக்கும் கும்பல் மாதிரியே இருந்திருக்கு. ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம சங்கு மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி பால் கொடுக்குற சங்கு மாதிரி இருந்தது. ஸோ அது எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. இந்த மாதிரி ஒரு மரம் வந்து நான் எங்கேயும் பார்த்து இந்த கோவிலில் மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப எத்தனை கால வருஷங்கள் இருக்கும் அந்த மரம்? இப்போ ஒரு 7 வருஷங்கள் தான் கம்மிட்டி. ஓகே. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்திருக்குங்களா? இல்லை இங்கே உத்தரேந்தியிருந்து கொண்டு வந்தோம். ஓ அப்படிங்களா? ஓகே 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 ஓகே. ஸோ ரொம்ப பெரிய விஷயங்கள் தான் இந்த கோவில் பார்க்குது. ஆனால் இந்த கோவில் நட எத்தனை மணிக்கு திறக்க வேணும்? இங்கே காலையில் 6 மணிக்கு திறக்கும். அப்புறம் இங்கே முட்டறக்கல் கர்மம் உண்டெங்கில் அது வந்து 11:30 வரை അടയ്ക്കാം. സാധാ ദിവസങ്ങളിൽ 6 to 9. അന്ത സായാഹ്നകാലം 5:30 to 7. அதாவது டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேங்காய் உடைக்குன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த 3 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். 11:30 வரைக்கும் இருக்கும். ஸோ மற்ற வருஷங்களில் மற்ற நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 to 9:30 வரைக்கும். அண்ட் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 5:30 to 7 o'clock வரைக்கும். ஸோ இந்த டைமில் தான் இருக்கும். ஸோ இங்கே ரூட் வரணும், எப்படி வரணும்? ரூட்டு வந்து பாலக்காட்டுலேருந்து கோங்காடு. ஓகே. கோங்காடுன்னு அப்புறம் பஸ் கிடைக்கும். இங்கே மன்னார்காடு ரூட்டு. ஓகே. மன்னார்காடு ரூட்டில் கீறியாலே இங்கே மோட்சத்து டெம்பிள் പറഞ്ഞാൽ இங்கே முன்னாடி இறக்கி விடும். ஓகே ஓகே ஓகே. ரூட் பாலக்காடு கோங்காடு ப்ளஸ் மன்னார்காடு ரூட் பஸ்ஸில் கீறி மோட்சத்தை டெம்பிள். ஒரு கோங்காடுக்கும் இங்கே ஒரு 5 கிலோமீட்டர் 10 இல்லை ஒரு 6 கிலோமீட்டர். ஸோ அட்ரஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க நண்பர்களே. இந்த கோயிலை பற்றின விசேஷங்கள் சரித்திரங்கள் எல்லாமே நல்லா சொல்லியிருக்கீங்கன்னா இந்த கோயிலை பற்றின விஷயம் மக்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிகள் சொல்லணும். என்னென்னா அவ்வளோ பெரிய விஷயங்களை எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு ஒரு பெரிய பயனாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே நண்பர்களே, இவ்வளோ விஷயம் நமக்கு பகிர்ந்துக்கிட்ட நம்முடைய பிரசிடென்ட் வந்துட்டு அதாவது ராஜமேனன் அவருக்கு ஒரு பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. ஸோ அதாவது அன்பர்களே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் வந்துட்டு ஒரு பிரசிடென்ட் எல்லாம் பேசிட்டு போயிட்டாரு. அதாவது இந்த கோவிலை பற்றின விசேஷங்கள்லாம் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்காதவங்களுக்கு அந்த வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் சொன்னாங்க. ஆக்சுவலி இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா இருக்காங்க. ஸோ இவங்க கேட்டு தெரிஞ்சிட என்ன அப்படின்னா இவங்க நிறைய பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருக்காங்க. அது என்னென்னு அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமஸ்காரம் அம்மா. எந்த பேர் அம்மா? என் பேர் ஓமனா. ஸோ என்ன பேர்? விஜய். ஓகே. பாலக்காடு. நீங்கள் என்ன வேண்டிட்டு போனீங்க இந்த கோவில்? நான் எந்த பிள்ளைக்கு குழந்தை ஆகணும்னு வேண்டிட்டு போனேன். ஓகே ஓகே. போய் வந்து ഇവിടെ പറഞ്ഞ 3 മാസത്തിന് വിശേഷം കിട്ടി. ഓക്കെ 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 ഓക്കെ. വേറെ പിന്നെ കല്യാണം അതും ശരിയാ. അത് ഭയങ്കര അതിശയമാണ്. കിട്ടാതെ കിടക്കുകയായിരുന്നു. അത് പെട്ടെന്ന് ശരിയായി. ഇത് 9 വർഷമായി കല്യാണം ആകാത്തത്? ഇത് 5 വർഷമായി കല്യാണം കഴിഞ്ഞിട്ട്. എന്നിട്ടാണ് ഇപ്പം ആയിരിക്കും ഇവിടെ വന്ന ശേഷമാണ്. ഇനി ഒരാൾ പറഞ്ഞിട്ടാണ് ഞാൻ ഇവിടെ വന്നത്. ഇപ്പൊ വേറെ ഞാൻ നിറയെ പേർക്ക് പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുക, എല്ലാവർക്കും ആയിക്കൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. ഭഗവാന്റെ நல்ல இதுண்டு ഇവിടെ. அதாவது அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட குழந்தை 5 வருஷம் மேரேஜ் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு குழந்தை வேண்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக கல்யாணம் ஆகாத ஒரு ரிலேஷன் ஆகும். ஸோ அவங்களுக்கு வேண்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 33 வயசுன்னு சொன்னாங்க அவங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சாமா. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பக்தர்கள்ட்ட இங்கே சொல்லி இங்கே இந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு எக்ஸாம்பிளாக போட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்க முன்னாடி எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப நன்றி அம்மா. ஸோ நிறைய விஷயங்களுக்கு பிரார்த்திச்சு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ജോലിക്കും പിന്നെ ഇതുമായിട്ട് ഇവിടുന്ന് പ്രാർത്ഥിച്ച് അവിടെ ഇറങ്ങിയത് ലിസ്റ്റ് വന്നു. ജോലി കിട്ടിയില്ല. ഭഗവാനായിരിക്കും. கண்டிப்பா நடக்கும். ஸோ பிரார்த்தனை தான் எல்லாமே. ஸோ அவர்கிட்ட நீங்க ஏதா இருந்தாலும் கொடுத்துருங்க, அவர் பார்த்துப்பாரு கண்டிப்பா. ஓகே ஓகே. ஸோ ஓகே, தேங்க்யூ. ஸோ அன்பர்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட நிறைய பெண்கள் இருக்காங்க, ஸ்திரீகள் இருக்காங்க. ஸோ அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம், நமஸ்காரம். ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கு எப்போ இருந்து வந்துட்டு இருக்கீங்க? என்ன பிரார்த்திச்சிங்க? என்ன நடந்துச்சு உங்களுக்கு?
ഞാൻ പുലാപ്പറ്റയിൽ തന്നെയുള്ള ആളാണ്. കുട്ടിക്കാലം മുതൽ ഈ ക്ഷേത്രമായിട്ട് വളരെ കണക്ഷനാണ്. ഞാനും അനിയത്തി ഒരു 7ാം ക്ലാസ് 8ാം ക്ലാസ് തൊട്ട് എനിക്ക് അച്ഛനൊരു സൈക്കിൾ വാങ്ങി തന്നിട്ടുണ്ടായിരുന്നു. അന്ന് തൊട്ട് ഞങ്ങൾ ശനി ഞായറൊന്നുണ്ടെങ്കിൽ ഇവിടേക്ക് ഓടി വരുമായിരുന്നു. അന്നും ഇവിടെ മുട്ടറക്കൽ വളരെ ഒരു ചെറിയ രൂപത്തിൽ മുട്ടറക്കൽ ഉണ്ടായിരുന്നു, ഇത്ര പ്രസിദ്ധമായിട്ടുണ്ടായിരുന്നില്ല. അപ്പോൾ ഞങ്ങളുടെ വിദ്യാഭ്യാസ സമയത്തൊക്കെ ഞങ്ങളിങ്ങനെ വന്നിട്ട് വിദ്യയ്ക്ക് വേണ്ടിയിട്ട് അമ്മ മുട്ടറക്കുമായിരുന്നു. പിന്നെ പഠിച്ച് ഞാൻ 2 പേരും ടീച്ചേഴ്സാണ്, ഞാനും അനിയത്തിയും. ഞാൻ കുണ്ടൂർക്കുന്ന് സ്കൂളിൽ വർക്ക് ചെയ്യുന്നു, അനിയത്തി శ్రీకృష్ణபுரம் UPSൽ വർക്ക് ചെയ്യുന്നു. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சின்ன வயசுலேருந்து இந்த ஊரில் இருக்காங்களாமா. ഞങ്ങൾ വളരെ அடுத்த அப்படியா? ஸோ இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு நல்லா படிக்கணும், நல்லா படித்து ஜோலிக்கு போகணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தேங்காய் உடைச்சு அந்த தேங்காய் வழிபாடு சொன்னேன் அப்படிங்களா. ஸோ அது ரொம்ப தேங்காய் உடைச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ 2 பேரும் டீச்சராக இருக்காங்க. ஸோ 2 பேரும் சிஸ்டர்ஸ் தான். ஸோ நீங்களே കുറച്ചുകൂടെ സത്യമായിട്ട് പറയാം. ഞങ്ങൾ കച്ചമറ മുത്തൂഷിലാണ് വന്നത്. എൻ്റെ പേര് നിവേദ്യ, ഇതെൻ്റെ അമ്മ ദിവ്യ. അമ്മയാണത്? ശരി ശരി ശരി. ഞങ്ങൾ എൻ്റെ വിദ്യയ്ക്ക് വേണ്ടിയിട്ട് പ്രാർത്ഥിക്കാൻ വന്നിട്ടുണ്ട്. കുറച്ച് ഉഴപ്പായിരുന്നു, അപ്പോൾ അതിൻ്റെ ചെറിയ പ്രശ്നങ്ങളൊക്കെ ഉണ്ടായിരുന്നു. അതൊക്കെ ഏകദേശം തീർന്നു. ഇപ്പോൾ +2 കഴിഞ്ഞു. എൻ്റെ അച്ഛന് വേണ്ടിയിട്ട് പ്രാർത്ഥിച്ചു, ജോലി സമ്പത്തായിട്ട്. അപ്പോൾ അതിന് വേണ്ടിയിട്ടും ഇവിടെ വന്നപ്പോൾ പ്രാർത്ഥിച്ചു, മുട്ടടച്ചപ്പോൾ ശരിയായി. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா കുറച്ചുകൂടി பண்ணி வரும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காக தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அம்மா. ஸோ இவங்களோட ஹஸ்பண்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா வேலைக்காக கேட்டு வந்திருக்காங்க. ஸோ தேங்காய் உடைச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல காரியத்தையும்லாம் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த பிரசித்தி பெற்ற கோவில் தான் இருக்கலே. கண்டிப்பாக அதுக்கான ப்ரூஃப்லாம் காட்டிட்டு தயவுசெய்து பார்த்துக்கோங்க. ஓகே, அதாவது அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வரும்போது இவ்வளோதான் ஆள் வந்ததே இல்லையாமா. அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து நிறைய பேர் வர வரக்கா அந்த என்ன சொல்கிறது தேங்காய் உடைக்கிற விஷயங்களை அதிகமாக உண்மையானதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ ஓகே, ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு மறக்காமல் நீங்களும் வாங்க நண்பர்களே. தேங்க்யூ. சூப்பரான கோயில் நண்பர்களே. அதாவது பார்த்திங்க அப்படின்னா புலப்பெட்டா, அதாவது மோக்ஷத்து மகாதேவ கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மோக்ஷத்து அப்படின்னா அது என்ன மீனிங் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா மோட்சம்னாவே கண்டிப்பாக மோட்சம் அடைகிறது தான். இந்த கோவிலை சுற்றி பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான வவ்வால்கள் நிறையவே தொங்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வவ்வால்கள் இருக்குது நண்பர்களே. இந்த வவ்வால்களில் ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்த பக்கம் சுற்றி இருக்கிறவங்க நிறைய இறந்து போகிறாங்க பார்த்திங்களா. ஆக்சிடெண்ட்டாக இறந்து போகிறது, சூசைட் பண்ணிக்கிறது, நிறைய விஷம் கொடுத்து சாகிறது நிறைய இருக்குது பார்த்திங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன ஆகுதுன்னா வவ்வாலாக பிறவை எடுத்து போய் தொங்கிட்டு இருப்பாங்களாம். ஸோ இந்த கோவில் ஏன் தொங்குறாங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த கோவில் வந்து மோட்சம், அதாவது சிவபெருமான் மோட்சம் கொடுக்குறவர். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா இந்த கோவிலில் மோட்சம் அடைகிறதுக்காகவே வேண்டி இந்த வவ்வால்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல தொங்கிட்டுக்காக ஒரு பெரிய விஷயமா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா ஆக்சுவலாக கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் அங்கேருந்து கொஞ்சம் தள்ளிக்கிட்டு வந்தாச்சு. இந்த கோவிலில் நிறைய பேர் நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் நடந்தது கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. சேனல் ஒரு அன்பாளர் கூட கேட்டிருந்தாரு, வேலைக்காக ஜாபுக்காக சொல்லுங்கள், ஒரு கோவில் கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஸோ அவங்களுக்காகவே என்னமோ தெரியல இந்த கோவில் இன்றைக்கி அமைஞ்சிருச்சு. ஸோ இந்த கோவில் கண்டிப்பாக நீங்களும் வாங்க, வந்து உங்களால் முடிஞ்சது அவர்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ண முடியும் பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க. தேங்காய் உடைக்கிற வழிபாடுகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு காரியம் கண்டிப்பாக நடக்குன்ற ஒரு பெரிய இதில் மாற்றமே கிடையாது. நான் தொழில் மட்டும் கிடையாது, மெயினாக கல்யாணத்துக்கு தான் ஃபஸ்ட்டு இந்த கோவில். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா தொழில் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாருமே வராங்க, நிறைய பேர் இந்த கோவில் வராங்க. ஸோ எப்படி வரணும், நான் என்ன மாதிரி விசேஷ வழிபாடுகள் எல்லாமே இருக்குன்னு எல்லாமே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ கொஞ்சம் மழை வேறு அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு அன்பர்களே. ஸோ ஓகே, இதோட நான் என்னோடய வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இது வரைக்கும் இந்த கோவில் பற்றின பதிவுகள் எல்லாமே கண்டிப்பாக பார்த்ததில் ஒரு பெரிய சந்தோஷம். அந்த பதிவை உங்களுக்கு கொடுத்ததில் ரொம்பவே பெரிய சந்தோஷம் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து அடுத்த வாரம் ஒரு கோவில் தரிசனம், அந்த கோவிலோட சரித்திரங்கள் விசேஷங்களும் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் தொடர்ந்து அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இது வரைக்கும் வீடியோ வாட்ச் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் ஒரு பெரிய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். டாட்டா நண்பர்களே, பாய்.